friends, welcome to our channel. இன்னைக்கு நாம வத்த குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல்ல வார்ம் வாட்டர் எடுத்துக்கலாம். அதில் கத்திரிக்காய் வத்தலை ஒரு 10 நிமிஷம் போட்டு ஊற வச்சுக்கலாம். இது நான் வீட்டில் போட்ட வத்தல். நீங்கள் எந்த வத்தல் வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கலாம். 3 சின்ன தக்காளியை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை ஊற வச்சுக்கலாம். இப்போ வாங்க குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இதில் 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். 4 பல் பூண்டை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட அரைச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இது கூட 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1 ஸ்பூன் சாம்பார் பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இது கூட ஊற வச்ச கத்திரிக்காய் வத்தலையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலாவை 2லிருந்து 3 நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ரொம்ப முக்கியமான ஸ்டெப். இந்த ஸ்டெப்பு தான் குழம்புக்கு ரொம்ப சுவையை தரும். இப்போ இது கூட ஊற வச்ச புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த குழம்ப ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். இதை அடி பிடிக்காம ஒரு முறை கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு பபிள்ஸ் வந்திருக்கு. இதுதான் சரியான ஸ்டேஜ். இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட தேன் சுவை வத்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.